Welcome students, class 12, physics, unit 2, current electricity, long answer 6. Long answer 6 ல obtain the condition for bridge balance in Wheatstone bridge அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா P/Q ஈக்குவல் டு R/Sங்கிறது தான் கண்டிஷன். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம்னு சொன்னால் ஓம்ஸ் லாங்கிறது வந்து சிம்பிள் சர்க்கியூட்டுக்கு தான் யூஸ் ஆகும். காம்ப்ளெக்ஸ் சர்க்கியூட்டாக இருந்தால் கிர்ச்சாஃப்ங்கிற சயின்டிஸ்ட் வந்து 2 ரூல் கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னோம். அந்த கிர்ச்சாஃபோட அந்த சயின்டிஸ்ட்டு சொன்ன ரூலை வச்சு வீட்ஸ்டோன்கிறவர் வந்து ஒரு பிரிட்ஜ் வந்து கொண்டு வந்திருக்கிறார். அதை தான் பார்க்க போகிறோம். Wheatstone bridge. Wheatstone's bridge is application of Kirchhoff rule. Kirchhoffோட applicationல தான் நம்ம Wheats bridge இருக்குது. It is used to compare resistance and to determine unknown resistance in circuit. சர்க்கியூட்டில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸை கம்பேர் பண்ணுறதுக்கும் unknown ரெசிஸ்டன்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. இப்போ இந்த பிரிட்ஜ் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ABCD அப்படின்னு டாட் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸை வந்து நீங்கள் வரையணும். வரைஞ்சதுக்கு அப்புறமா வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு இந்த ஆர்டரில் தான் நேம் கொடுக்கணும். PQRS அப்படின்னு நேம் கொடுக்குறீங்க. இப்போ இந்த ஏவையும் சியையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏங்கிற டாட்டு சிங்கிற டாட்டுக்கும் இடையில இந்த மாதிரி பேட்ரி கனெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி பிக்கும் டிக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா கேல்வனாமீட்டர் வந்து நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த கரண்ட் ஐ இருக்கு இல்லையா, இந்த கரண்ட் ஐ வந்து இப்படி வர்றது இந்த இடத்துல கிளை நதிகளாக பிரியும். இந்த பக்கம் போகும்போது I1 அப்படின்னு போகும், இங்கே வந்து I3ன்னு ஆகும். இந்த பக்கம் வரும்போது I2ன்னு போய் இந்த சைடு வந்து I4ன்னு போய் இந்த இடத்துல சியில் வந்து ஜாயிண்ட் ஆகி திரும்ப ஐன்னு சொல்லி இந்த பக்கம் வரும். ஓகே, அடுத்ததான் வந்து இந்த PQRSன்னு நம்ம நேம் கொடுத்துட்டோம். அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய கரண்ட்டுக்கு நம்ம என்ன நேம் கொடுக்குறோம்னா IG அப்படின்னு கேல்வனாமீட்டர் கரண்ட்டுன்னு நேம் கொடுக்குறோம். ரெசிஸ்டன்ஸை வந்து நம்ம கேல்வனாமீட்டர் G அப்படின்னே நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம என்ன சொன்னோமோ அதை அப்படியே இங்கே எழுதுகிறோம். அதாவது என்ன பண்ணுறோம், let PQR and S be the 4 resistance in the form of bridge. A cell is connected between A and C. ஏக்கும் சிக்கும் இடையில செல் கனெக்ஷன் கொடுக்குறோம். கேல்வனாமீட்டர் இஸ் கனெக்டட் between B and D. பிக்கும் டிக்கும் இடையில கேல்வனாமீட்டர் கனெக்ஷன் கொடுக்குறோம். The current through galvanometer IG and its resistance is G. கேல்வனாமீட்டர் வழியாக போகக்கூடிய கரண்ட் ஐன்னும் ரெசிஸ்டன்ஸை ஜின்னு எடுக்கிறோம். The current I from cell is divided into I1, I2, I3 and I4 அப்படின்னு இந்த 4 பாயிண்ட்ஸை எழுதுகிறோம். இப்போ நம்ம கிர்ச்சாஃபோட கரண்ட் ரூல் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ அட் ஜங்ஷன் பிங்கிற ஜங்ஷன் இந்த இடத்துல எடுத்துக்கிறீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கரண்ட்டு வந்து டுவர்ட்ஸ் வருது, ஐஜியும் I3யும் வந்து அவே ஃப்ரம் த ஜங்ஷன்னு இருக்குது. அப்போ I1 மைனஸ் I கேபிட்டல் G மைனஸ் I3 அப்படின்னு போட்டு ஈக்குவல் டு 0. ஏன்னா இதுதான் கிர்ச்சாஃபோட ஃபஸ்ட்டு ரூல், கரண்ட் ரூல். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஜங்ஷன் ரூல்னு நம்ம 3 நேம் சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி ஜங்ஷன் டியில் பார்க்க போகிறோம். அட் ஜங்ஷன் டியில் இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து I2 வந்து டுவர்ட்ஸ் ஜங்ஷன், ஐஜியும் டுவர்ட்ஸு ஜங்ஷனில் வருது. அவே ஃப்ரம் ஜங்ஷனுங்கிறது வந்து இந்த கரண்ட் I4 வருது. அதனால் அங்கே மைனஸ் சிம்பிள் போடுறோம். I2 ப்ளஸ் ஐஜி மைனஸ் I4 ஈக்குவல் டு 0 அப்படின்னு போட்டோம். இப்போ கிர்ச்சாஃபோட ஃபஸ்ட்டு ரூல் இல்லைனா கரண்ட் ரூல் பார்த்துட்டோம். இப்போ பை கிர்ச்சாஃபோட வோல்டேஜ் ரூல் அப்படின்னு பார்க்க போகிறோம். வோல்டேஜ் ரூல்னு சொல்லலாம், இல்லைனா செகண்ட் ரூல்னு சொல்லலாம், இல்லைனா லூப் ரூல் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். இப்போ இதில் வந்து அட் க்ளோஸ்டு பாத் ABDA, அதாவது ABD இதோட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. இங்கே ஏ வரைக்கும் கொண்டு வந்தால் தான் இந்த இது முழுமையாக இருக்கும். ABDA இதில் எடுத்துக்கிறோம். இதில் நம்ம எந்த டைரக்ஷனில் போகிறோம்னா கிளாக்வைஸ் டைரக்ஷனில் நம்மளோட மூமெண்ட்டு இந்த மாதிரி போகிறோம். அப்போது அட் க்ளோஸ்டு பாத் ABDA வோல்டேஜ் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், கரண்ட் ப்ராடக்ட் ஆஃப் கரண்ட் அண்டு ரெசிஸ்டன்ஸ். அப்போ இது பார்த்திங்கன்னா I1P, இங்கே பார்த்தீங்கன்னா ஐஜி ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஜின்னு சொல்லியிருந்தோம், ஐஜி இன்ட்டு ஜி. நம்ம இந்த டைரக்ஷனில் வர்றோம், கரண்ட் வந்து நமக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் வருது. அதனால மைனஸ் இந்த இடம் வந்து I2 R ஈக்குவல் டு 0ன்னு எழுதிக்கிறோம். அடுத்த க்ளோஸ்டு பாத் வந்து ABCDA இங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஏல ஸ்டார்ட் பண்ணனா ஏலே கொண்டு வந்து முடிக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கிளாக்வைஸ் டைரக்ஷனில் வரும்போது கரண்ட் எப்படி வருது இப்போ அதை பார்க்கும்போது I1P இங்கே இருக்குது, அடுத்தது I3
Q இருக்குது. நம்ம வந்து clockwise directionல இந்த மாதிரி வர்றோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் வருது. அப்போ என்ன பண்ணுறோம், -I4S இங்கே வந்து -I2R ஈக்குவல் டு 0ன்னு ஈக்குவேஷன்ஸ்க்கு நேம் கொடுத்துறோம். இப்போ இதுதான் இதில் வந்து இம்பார்ட்டண்ட் ஒன். இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ P அண்டு Qங்கிற ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ்ங்கிறத நம்மளை கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னு சொன்னால், நம்ம ஆரோட ரெசிஸ்டன்ஸை வந்து லேபில் ப்ராக்டிக்கல் செய்யும்போது நம்ம ஆரோட வேல்யூவை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த கேல்வனாமீட்டரில் டிஃப்ளெக்ஷன் வந்து 0ன்னு கொண்டு வந்து காட்டணும். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொன்னால், பிலையும் டிலையும் சேம் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களுக்கு லெசன் ஸ்டார்டிங்கில் 2 பசங்க வந்து கையில் டியூப் வச்சுருப்பாங்க. அந்த பசங்களோட கை வந்து சேம் லெவலில் இருக்கும்போது அந்த டியூப்பில் வந்து வாட்டர் ஃப்ளோ ஆகாது. அப்போ இந்த ரெண்டும் சேம் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸில் இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து கரண்ட்டு ஃப்ளோ ஆகாது. அதனால் இந்த பாயிண்ட்டை தான் உங்களை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னு சொன்னாலே இந்த வீட்ஸ்டோன் பிரிட்ஜை பற்றின நாலேஜ் இருக்குதுன்னு அர்த்தம். எதனால் இந்த இடத்துல கரண்ட்டு ஃப்ளோ ஆகலை அப்படிங்கிறதான் இந்த கொஸ்டினோட மெயின் பாயிண்ட்டே இதுதான். When the galvanometer shows zero deflection, the point B and D are at same potential. ரெண்டும் சேம் பொட்டன்ஷியலில் இருக்கும்போது கேல்வனாமீட்டரில் டிஃப்ளெக்ஷன் இருக்காது. IG ஈக்குவல் டு 0 அப்படின்னு போடுறோம். இப்போ இந்த 4 ஈக்குவேஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே IG இருக்குது, இங்கே IG இருக்குது, இங்கேயும் IG இருக்குது. அப்போ IG இருக்கிற இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் IG ஈக்குவல் டு 0 இன் ஈக்குவேஷன் 1, 2 and 3 அப்படின்னு போட்டிங்கன்னு சொன்னால் IG 0 ஆனோடனே I1 ஈக்குவல் டு I3ன்னு மாறும், I2 ஈக்குவல் டு I4ன்னு மாறும், இங்கே I1P ஈக்குவல் டு I2R அப்படின்னு சொல்லி மாறுது. ஓகே, இப்போ ஈக்குவேஷன் வந்து 4 வந்து நமக்கு அப்படியே இருக்குது. இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் ஈக்குவேஷன் 4ல் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னு சொன்னால், அதாவது இந்த I3 இருக்கிற இடத்துல I1 போட போகிறோம், இந்த I4 இருக்கிற இடத்துல வந்து I2ன்னு போட்டிங்கன்னு சொன்னால் I1P ஈக்குவல் டு I1Q மைனஸ் I2S மைனஸ் I2R ஈக்குவல் டு 0 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ப்ளஸ்ஸை இந்த பக்கம் வச்சுட்டு மைனஸாக அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறீங்க. காமனாக இருக்கக்கூடிய I1 வெளியில் எடுத்துட்டோம்னா P ப்ளஸ் Qன்னு இருக்கும். இங்கே I2 காமனாக இருக்கிறதுனால உள்ளார வந்து R ப்ளஸ் Sன்னு இருக்கும். இதை ஈக்குவேஷன் நம்பர் 8ன்னு நம்ம நேம் கொடுக்குறோம். அதாவது 1, 2, 3 ஈக்குவேஷன் வந்து 5, 6, 7ஆக மாறும். ஈக்குவேஷனை வந்து 4 வந்து இப்போ என்னதான் மாறி கொண்டு வந்துட்டோம், 8ஆக மாற்றி கொண்டு வந்துட்டோம். இப்போ ஈக்குவேஷன் நம்பர் 8ஐ வந்து 7ஆல் டிவைட் பண்ண போகிறோம். அப்போ டிவைட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஈக்குவேஷன் 8 இந்த இருக்கு இல்லையா, I1 P ப்ளஸ் Q I2 R ப்ளஸ் Sன்னு இருக்குது. ஈக்குவேஷன் நம்பர் 7 என்ன இருக்குது, I1P டிவைடட் பை போடுறோம். இங்கே வந்து I2R அப்படின்னு போடுறோம். I1 கேன்சல் ஆகும், I2 கேன்சல் ஆகும், P ப்ளஸ் Q டிவைடட் பை P, R ப்ளஸ் S டிவைடட் பை R. இது ஒரு 4th ஸ்டாண்டர்ட் ஃப்ராக்ஷன் தான். அப்போ இந்த Pங்கிறது இந்த காமன் ஃபார் தீஸ். அப்போ P பை P ப்ளஸ் Q பை P ஈக்குவல் டு R பை R ப்ளஸ் S பை Rன்னு நம்ம பிரித்து எழுதுகிறோம். இதோட வேல்யூ 1 ஆகும், இதோட வேல்யூ 1 ஆகும். இந்த 1 வந்து இங்கே வரும்போது -1ன்னு வரும். இப்போ Q பை P ஈக்குவல் டு S பை R. இப்போ நம்ம எப்படி எழுதிக்கலான்னு சொன்னால் P பை Q ஈக்குவல் டு R பை S. இதுதான் வந்து அந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த bridge பேலன்ஸோட ஆன்சர். This is the condition for balanced bridge. If the values of 3 resistance is known, unknown resistance can be obtained. இப்போ S கேட்டிருந்தாலோ இல்லை R கேட்டிருந்தாலோ மற்ற 3 வேல்யூஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளால் ஈஸியாக ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு 5 மார்க் கொஸ்டின். 5 மார்க் கொஸ்டினுக்கு முதல்ல என்ன எழுதுறீங்க, இது வந்து கிர்ச்சாஃப் ரூலை அப்ளை பண்ணுறோம். இதை வச்சு நம்ம ரெசிஸ்டன்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அப்புறம் நீங்கள் இந்த பிக்சர் வரைகிறீங்க. இந்த பிக்சர் என்னதோ அதை வந்து இங்கே கீழே 4 பாயிண்டில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறீங்க. முதல்ல வந்து ABCDன்னு டாட் வைக்கிறீங்க. அதில் ரெசிஸ்டன்ஸ் இதே ஆர்டரில் தான் இருக்கணும், PQRS அப்படின்னு இருக்கணும். ஏவையும் சியையும் ஒரு செல்லை வச்சு கனெக்ஷன் கொடுத்து அந்த ஐங்கிற கரண்ட் வந்து I1 I2ன்னு கிளையாக பிரியும். இந்த பக்கம் வரும்போது I3 I4ன்னு நேம் மாறும். அப்புறம் BQம் DQம் நடுவில் கேல்வனாமீட்டர் கனெக்ஷன் கொடுக்குறோம். இது வழியே வரக்கூடிய கரண்ட் IGன்னும் இதோட ரெசிஸ்டன்ஸ் G அப்படின்னும் நம்ம நேம் கொடுத்துட்றோம். அப்புறம் கரண்ட் லாவை அப்ளை பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம் Bங்கிற ஜங்ஷனுக்கு. அடுத்தது Dங்கிற ஜங்ஷனுக்கு கரண்ட் அப்ளை பண்ணுறோம். அடுத்தது கிர்ச்சாஃபோட வோல்டேஜ் ரூலை வந்து முதல்ல ABDக்கு அப்ளை பண்ணணும். அப்புறம் ABCD
பிஏங்கிறதுக்கு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு ஈக்குவேஷன் வந்து இப்போ இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது கேல்வனோமீட்டரில் 0 வந்துச்சுன்னு சொன்னால் பியும் டியும் சேம் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸில் இருக்கும்போது ஐஜி ஈக்குவல் டு 0ன்னு அர்த்தம். இதை வந்து 1 2 3ல் அப்ளை பண்ணிங்கன்னு சொன்னால் 1 2 3ங்கிற ஈக்குவேஷன் வந்து 5 6 7ன்னு நேம் ஆகிடும். இந்த வேல்யூவை வந்து 4th அப்ளை பண்ணிங்கன்னா இந்த 4th ஈக்குவேஷன் வந்து 8th ஈக்குவேஷன் ஆகிடும். அப்போ 8th ஈக்குவேஷனை 7ஆல் டிவைட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.